என்ஜினும் ஃப்ரேமும் தவிர வண்டியில் பார்ட்ஸ் எதுவுமே காணோம், ஸ்டண்ட் பைக் எதுவும் ரெடி பண்ணுறியான்னு கேட்காதீங்க. இது என் நண்பன் அசாரோட கவாசாக்கி Z800 சூப்பர் பைக். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தனால பைக்கோட நிலைமை ரொம்ப பாவமாக இருந்துச்சு. இந்த வண்டியை ரிஸ்டோர் பண்ணிடலான்னு பிளானை போட்டு ப்ராஜெக்ட் Z800 ஆரம்பித்தோம். பாடி கிட்லாம் தனித்தனியாக பிரிச்சப்போ ஸ்டாக் கண்டிஷன்லேயே ரிஸ்டோர் பண்ணுறதை விட யூனிக்காக மாடிஃபை பண்ணலான்னு ஐடியா வந்துச்சு. அதனால Z800 ஃபுல் பாடிக்குமே கஸ்டமைஸ்டாக டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணிட்டோம். பாடி கிட்லாம் ஃபுல்லாக ரேப் பண்ணதுக்கப்புறம் தக்ஷின் டியூனர்ஸ் கராஜுக்கு போய் கம்ப்ளீட் சர்வீஸ் முடிச்சுட்டு பைக்கை அங்கேயே அசெம்பிள் பண்ணிட்டோம். ப்ராஜெக்ட் Z800 ஃபைனல் அவுட்லுக் பார்க்குறப்போ அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இந்த சூப்பர் பைக்கோட ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் see you in the next video.